டாயிங். எங்கிட்ட போற ரயில் சற்று நேரத்தில் இங்கிட்டு வந்து சேரும். அங்கிட்டு போய் பத்திரமாக ஏறிக்கொள்ளுங்கள். எந்தடி பூமாரியா, எங்கிட்ட போற ரயில் இங்கிட்டு வரதாம்ல? இந்த உங்க அப்பா எங்கடி? என்னடா சொங்கி இப்படி வந்து இங்க உட்காந்துருக்க? கீழே போய் எல்லாம் எச்சி துப்பி வச்சிருப்பாங்கடா கிறுக்கு பையில. எந்தடா இந்திக்கார மாதிரியே பண்றியாடா? அதுக்கு என்னன்றது, இங்க ஒரு சேர் கூட இல்ல, காலு வேற அழுக்கி, அதான் கீழே உட்காந்துட்டேன். ஏன்னா கிறுக்கு பையில அப்புறம் எதுக்கு இங்க உட்காந்துருக்க? இந்த தண்டவாளம் இருக்கு வேற, அதுல போய் உட்காரு, இன்னும் நல்லா இருக்கும். என்னடா சொங்கி ரயில் பயங்கரமா இருக்கேடா, சீட்டெல்லாம் சம்முன்னு போட்டு வச்சிருக்காங்க. உட்காரவே அம்மட்டாவா இருக்குடா. காத்து வாக்குல நல்ல சென்னல் ஓரமா கிடைச்சிச்சு எனக்கு. நான் வாட்டுக்கு உட்காந்து வந்துக்கிடுவேன். ஃபஸ்ட்டெல்லாம் தட்டைக்குச்சி மாதிரி சீட்டு போட்டிருப்பாங்க. இப்போ தான் ஆட்சி மாறிடுச்சு, காலமும் மாறிடுச்சு, ட்ரெயின் சீட்டு மாறிடுச்சு. இந்தாடி பூமாரி, வாயை மூடிட்டு பேசாம உட்காந்து வாடி, பாக்குறவங்க சிரிக்க போறாங்க. ஐயோ சொங்கி, என்னடா உனக்கு? என்னடா சொல்லுடா. ட்ரெயினை நிறுத்து. என்னடா சொங்கி, எதுக்குடா இவ்வளவு பதட்டமா இருக்க? என்ன ஏதாச்சும் மருந்து வச்சுட்டு வந்துட்டியாடா? எதுக்குடா ட்ரெயினை நிறுத்த சொல்ற? எங்காரு கிளிங்மா, ட்ரெயின் பின்னாடி போயிட்டு இருக்கு. நம்ம பார்க்கும்போது ட்ரெயின் முன்னாடியா நான் இருந்துச்சு. ஏதோ கோளாறு ஆயிடுச்சு போல. அந்த ட்ரெயினை பிடிச்சி இழுத்து நிப்பாட்டு ட்ரெயினை. நீ அங்கிட்ட உட்காந்துருக்கடா, அப்படிதான்டா போகும். உனக்கு அப்படிதான்டா தெரியும். நான் பாட்டு செயினை பிடிச்சி இழுத்து நிப்பாட்ட தெரிஞ்சு டிடிஆர் கிட்ட வசு வாங்க தெரிஞ்சேன். ஏன்டா கிறுக்கு பையன் மாதிரி எங்க போனாலும் நடந்துக்கிற? அப்படியா? முன்ன பின்ன வெளியே வந்தா தானே தெரியும். இன்னைக்கு தானே நீ என்னை வெளியவே கூப்பிட்டு வர, அதான் தெரில. ஏன்டா சொங்கி, எல்லா வீட்லையும் புருஷனாண்டா பொண்டாட்டியை கூட்டுக்கிட்டு ஊருக்கு போவேன். இங்கே என்னடாண்டா நான் உனையை கூட்டுக்கிட்டு ஊருக்கு போக வேண்டியதாக இருக்குடா. ஊரே நம்மளை பார்த்து காரி துப்புது, சிரிக்குது. என்ன வாழ்க்கடா இது? விடுமா, ஊருக்கு போறப்ப யாச்சும் நிம்மதியா போவோமா? இங்கேயும் வந்து ஏழையை கூட்டாம பேசாம வாங்கம்மா. சரியா சொன்ன பூமாரி.